காமிக்க மாட்டேங்குது, அப்படியே ஸ்டாப் ஆகி காமிக்குது. ஸோ எங்களுக்கு கரெக்டாக எந்த ரோடுன்னு தெரில. ஸோ போயிட்டு அங்கே யார்ட்டையாச்சும் கேட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். போய் கேட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து இப்போது இங்கேருந்து கிளம்பிடலாம். நாமக்கல் டு கொல்லி ஹில்ஸ் போகிற ரோடு செமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவும் ரோடு நல்லா க்ளீனாக இருக்குது. திருச்சியில் வச்சு டேங்க் ஃபுல் பண்ணோம். இப்போது 2 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஹில்ஸ் ஏறுற முன்னாடி எங்கேயாச்சும் டேங்க் ஃபுல் பண்ணிட்டு ஏறலாம் அப்படின்னு. ஏன்னா ஹில்ஸில் எனக்கு பெட்ரோல் பங்க் இருக்குதுன்னு தெரில. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேஃப்டிக்கு எதுக்கும் ஃபில் பண்ணிவிட்டு ஏறிடலான் இருக்கோம். கொல்லியூர் ஸ்டார்ட் ஆகுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும், அது தாண்டதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெட்ரோல் வேறு டேங்க் ஃபுல் பண்ண நினச்சோம், ஆனால் ஒரு பல்க் வந்துச்சு, பட் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த பல்கில் போகலான்னு வந்துக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே ஹில்ஸ் இதில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஹாஃப் டேங்க் மேலே இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். கொல்லி ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 70 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குது. ஓவராலாக ஒரு 47 கிலோமீட்டர்ஸ் கிட்ட கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம் நம்மளோட RC390 எப்படி 70 ஹேர்பின் பெண்ட்ஸை தாண்டி போகுதுன்னு. கீழே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ரொம்ப சில்லாலாம் இல்லை, மேலே போக போக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்டோனில் எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சுருப்பாங்க, அதுதான் ஹேர்பின்னோட கவுண்ட்டு. எல்லா ஹேர்பின் பெண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோனில் இது எத்தனாவது அதை ஹேர்பின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணால் தரமாக இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாமே. பாதி வேலை வந்துட்டோம், ஆனால் பைக்கில் வந்து லோ ஃபியூல் லெவல் காமிச்சிருச்சு. இங்கே பக்கத்தில் கேட்டப்போ மேலே வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குன்னு சொன்னாங்க.
இது பக்கத்தில் தான் பெட்ரோல் பங்க் இருக்குன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் வந்தோம், ஹில்ஸில் வண்டியை தள்ள விட்ருவோம் அப்படின்னு. பரவாயில்ல, வந்துருச்சு மேலே வர. ஸோ இங்கே வந்து டேங்க் ஃபுல் பண்ணிட்டு அப்படியே கொல்லி ஹில்ஸை சுற்றி பார்க்கலாம் நம்ம. ஹில்ஸ்க்கு மேலே வந்துட்டோம். இப்போது பக்கத்தில் எங்கேயாச்சும் ரூம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு அங்கே பேக்லாம் போட்டுட்டு அப்படியே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னா ஆயகங்கை அருவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே என்னெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துக்கும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. மொபைல்லலாம் சுத்தமாக இங்கே டவரே இல்லை. பிஎஸ்என்எல் மட்டும்தான் இங்கே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வேறு எந்த நெட்வொர்க்குமே இங்கே சுத்தமாக டவரே இல்லை. ஸோ மொபைல் இல்லாமல் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ப்ளேஸாகவே இருக்கும்.